Hi viewers, welcome to Chutties kitchen. Hi viewers, இன்னைக்கு நம்ம Chutties kitchenல griddled corn fritters செய்ய போறோம். இது ஒரு அமெரிக்கன் ஸ்நாக். இதுல நம்ம நிறைய ingredientsலாம் யூஸ் பண்ணுவோம். என்ன ingredients பார்க்கலாம். Butter, half teaspoon salt, 1 teaspoon baking powder, 1 lemon, 1 egg, half cup milk, 1/4 cup cornmeal, 1 corn, 3/4 cup flour. நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நாங்க ஏற்கனவே கார்னை வாஷ் பண்ணி வச்சிருக்கோம். அது நம்ம அழகா கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லெமன் கட் பண்ணிக்கலாம். எனக்கு ஹாஃப் லெமன் தான் இந்த டிஷ்க்கு தேவை. இப்போ நம்ம வெட் இன்கிரிடியன்ட்ஸ்லாம் நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம எக் உடைச்சு போட்டுக்கலாம். இப்போ நான் எக் பீட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம எக் கூட மில்க் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம பீட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபிக்கு பட்டர் தேவை. ஸோ நான் பட்டரை இப்போ மெல்ட் பண்ணிக்கிறேன். நம்ம 2 டீஸ்பூன் இந்த பேட்டர் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிக்சர் நம்ம நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேட்டர் கூட நம்ம லெமன் புழிஞ்சிக்கலாம். கார்ன்லேயும் கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம். கார்னில் லெமன் புழிஞ்சா ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம இன்னொரு பவுலில் கார்ன் வச்சுருந்தோம். நம்ம 1/4 கப் கார்ன்மீல் போட்டுக்கலாம். நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம 3/4 கப் ஃப்ளார் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மிக்சர் கூட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த ட்ரை மிக்சர் கூட 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த வெட் மிக்சரை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மீதி இருக்க எல்லா மிக்சரையும் நம்ம இந்த கார்ன் மிக்சர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நார்மலாக எல்லாரும் டீப் ஃப்ரை பண்ணுவாங்க. ஆனால் நான் நம்ம ஊர் பனையாரக்கல் வச்சு லெஸ் ஆயில் யூஸ் பண்ணி டெலிஷியஸாக பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு எல்லா சர்க்கிள்லேயும் நம்ம கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். மாவை இதில் போட்டுக்கலாம். இப்போ நான் மேலே லைட்டாக ஆயில் போட்டுக்கிறேன். அது என்ன செய்யற? நான் கார்ன் griddled corn fritters செய்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கு பார்க்க. எக்ஸ்கியூஸ் மீ மேடம், என்ன பண்ணிருக்கீங்க? griddled corn fritters. சூப்பர். ஷேப் பார்க்கவே சூப்பராக இருக்கு. நான் டேஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டேன். டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஒன்று சொல்லு. ஆமாம், வெயிட்டிங். ஊத்துட்டாப்பா, சூப்பராக தங்கம்.
ஓகே டேஸ்ட் பண்ணிடலாமா? ஓகே. ஃபர்ஸ்ட் உள்ள எப்படி இருக்குன்னு ஆமா. இங்க சூப்பரா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். வெளியே கிரன்ச்சியா உள்ள சாஃப்ட்டா இருக்கும். ஓகே சூப்பர். ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ணலாம். நான் தான் ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ணேன். வாவ். இந்த பேட்டர் வந்து இந்த KFC சிக்கன் சாப்பிட்டுக்குள்ள அதோடைய ஒரு ஃப்ளேவர் வருது. யம்மியா டேஸ்டியா இருக்கு. சூப்பர். கிரன்ச்சியா. நல்லா செமையா இருக்கு. குட். சூப்பர். இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்க வீட்ல ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமா. அப்புறம் மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க. பை. பெல் பட்டன் அமுக்குனாதான் நாங்க செய்யற நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். சூப்பர். பை. Thank you.